அனைவருக்கும் இனிய வணக்கம். பொள்ளாச்சி பொள்ளாச்சி நமக்கெல்லாம் ஆட்சி. ஆட்சி என்றால் அம்மான்னு ஒரு பொருள் இருக்கு. பொள்ளாச்சி நமக்கெல்லாம் ஆட்சி. பிழைக்க வந்தோருக்கெல்லாம் பெரிய ஆட்சி. இங்கு வியாபாரிகளுக்கு பொருள் ஆட்சி, நம்பி வந்தோருக்கு துன்பங்கள் எல்லாம் போயாச்சு. நன்மை செஞ்சா நல்ல ஆட்சி, வன்மை செஞ்சா அவ்வளவுதான் எல்லாம் ஆட்சி. சேலத்துக்கு பெருமை மாங்காய், பேரையூருக்கு பெருமை கொய்யாக்காய், பொள்ளாச்சிக்கு பெருமை உலகமே சொல்லும் தேங்காய். ஊரெல்லாம் மரங்களின் மாய்ச்சி, எங்கள் ஊரில் எப்பொழுதும் பொழில் ஆய்ச்சி, பொழில் வாய்ச்சி. கல்லில் சிலை வடித்தால் சிற்பி, சொல்லில் சிலை வடித்தார் நம் சிற்பி. நாவின் சுவைக்கு நன்னீர் மீன்கள், நல்ல ஊர் சபைக்கு நம்மூர் ஜமீன்கள். இயற்கையின் அழகை நீங்கள் ஓவியத்தில் ரசிக்கலாம், பொள்ளாச்சிக்கு வந்தால் உண்மையில் ரசிக்கலாம். வருவோர்க்கு முதலில் நீர் கொடுத்து பின்னர் உணவளிப்பது விருந்தோம்பல் முறை. அந்த வழக்கம் எங்கள் மரங்களுக்கு உண்டு தென்னை. எங்கள் விருந்தோம்பலின் சிறப்புணர்ந்துதான் காட்டு மயில்கள் இப்பொழுது எங்கள் வீட்டு மயில்களாகிவிட்டன. ஓர் உச்சி வகிடெடுத்து ஒரு உச்சி வகிடெடுத்து பூச்சூடிக் கொள்வது பெண்களுக்கு அழகு. பல உச்சி வகிடுகள் எடுத்து நீர் சூடிக்கொள்வது தென்னையின் அழகு. எங்கள் பார்வை தொலைநோக்குடைத்து, அதனால்தான் எங்கள் மரங்கள் கூட வானலாவி நிமிர்ந்து நிற்கின்றன. சேரர் ஆண்டாலும் சோழர் ஆண்டாலும் ஆங்கிலேயர் ஆண்டாலும் மலபார் ஆட்சியிலும் ஆங்காங்கே நல்லூர், நம்மூரோ எல்லா காலத்திலும் நல்லூர். அதனால்தான் சோறுடைத்த சோழன் சூட்டினான் பெயர் முடிகொண்ட சோழநல்லூர். ஊரெல்லாம் செல்வந்தர் இருப்பார்கள், அருட்செல்வர் நம்மூரில் மட்டுமே இருந்தார். மாங்கனிக்காக மங்கையை கொன்ற வரலாறு அசிங்கம், இன்று எங்கள் ஊர் மங்கைகளெல்லாம் பெண் சிங்கம். நெருப்பு காயத்திற்கு தேங்காய் நீரில் மருத்துவம் கண்டான் நம் இளைஞன். பொறுப்பான பையன்கள் என்று பெயர் பெற்றவர் நம் இளைஞர். ஒலிம்பிக் விளையாட்டில் ஓரிரண்டு தங்க மங்கைகள், எங்கள் ஊரில் 1,00,000 தங்க மங்கையர். கரைபடுவது நிலவுக்கு பெருமை, அரைபடுவது செக்கிற்கு பெருமை, அடிபடுவது தவிலுக்கு பெருமை, உதைபடுவது பந்துக்கு பெருமை. அதை உதைத்து உயர்ந்த வாள்பாறை சிறுமி நம் நாட்டிற்கு பெருமை. உலகம் சொல்லும் உலோகத்தை தங்கம், நாங்கள் சொல்வோம் உயிர்களை தங்கம். சேமிப்பு பழக்கம் எங்களுக்கு அதிகம், அணைகள் சாட்சி. உதவும் வழக்கம் எங்களுக்கு அதிகம், கேரள விழாக்கள் சாட்சி. 1920 முதல் இது நகராட்சி, இது இன்று வரை பதவி உயர்வு கிடைக்காத மாநகராட்சி. மலைகளையும் அணைகளையும் வனங்களையும் கொண்ட பொள்ளாச்சி ஒரு பெரிய வட்டம், இது இன்று வரை அறிவிக்கப்படாத மாவட்டம். பொள்ளாச்சியின் உயரம் விழுந்து விடாமல் காப்போம், நிச்சயம் ஒரு நாள் அதன் பெருமையை கண்டு வியப்போம். இந்த மண்ணையும் நீரையும் காற்றையும் சுற்றுச்சூழலையும் கெடாமல் காப்போம், இது உறுதி. எங்கள் உயர்வுக்கும் முயற்சிக்கும் என்றும் இல்லை இறுதி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.